வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான, ஹெல்தியான, விட்டமின் ஏ சத்து நிறைந்த கேரட் சட்னி. இப்போ வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததும் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தக்காளியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் கேரட்டோட இனிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ண முடியும். அதனால் நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த சைஸில் ஒரு கேரட்டை தோலை சீவிட்டு கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியை விட கேரட்டோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் ஒரு அரை கேரட்டை தோலை சீவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். கேரட் வேகணும்னு அவசியம் கிடையாது, பச்சை வாசம் போனால் மட்டும் போதும். கேரட் நல்லா வதங்கிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துட்றேன். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்க தேவையில்லை. லைட்டாக வதங்கினதுமே எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. ஏற்கனவே சட்னியில் பெருங்காயம் சேர்த்துட்டதுனால இதில் நான் சேர்க்கலை. ஃபஸ்ட்டு மிளகாய் எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கின காயையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மீதம் இருக்கிற வெங்காயம் தக்காளியையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பரான கலர்ஃபுல்லான கேரட் சட்னி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.